ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஷாப்பில் விவோ S1 ப்ரோ டிஸ்பிளே மாற்ற வந்துச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க்கிங் டிஸ்பிளே. இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்இடி டிஸ்பிளே தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் பாருங்கள், ஃபிங்கர் பிரிண்ட் செக் பண்ணி காட்டுறேன். பக்காவாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி ஃபினிஷிங்கும் பக்காவாக இருக்கும். இது எல்லா மாடலுக்குமே சப்போர்ட் ஆகும். ஃபிங்கர் பிரிண்ட் ஒர்க்கிங் காம்போ. லோ ப்ரைஸ் தான். உங்களுக்கு எதனா டிஸ்பிளே மாற்றுற மாதிரியாக இருந்தாலும் மாற்றலாம். லோ ப்ரைஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் பக்காவாக ஒர்க் ஆகுது பாருங்கள். சென்சிட்டிவ்லாம் நல்லா பக்காவாக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட்டு எல்லாமே அது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் பக்காவாக இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு பேஸ்டிங் கூட தெரியவே தெரியாது. பக்காவாக இருக்கும்.